சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். நம்ம பண்ற ஒரு சின்ன தப்பு எவ்வளோ பெரிய பிரச்சனையா கொண்டு வந்து விட்டுருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த கிரைண்டர் தாங்க ஒரு எக்ஸாம்பிள். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த கிரைண்டர் கஸ்டமர் எடுத்துட்டு வந்திருக்கும் போது சுத்தமா ஓடல அப்படின்றத மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. நானும் என்னன்னு சொல்லி பிளைண்டா வந்து லைன்ல போட்டு பார்த்தேன். எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம இருந்துச்சு. சரின்னு பேக் டோர் எல்லாத்தையுமே கழட்டி பார்த்தா, சுவிட்ச் லைன் எல்லாமே தனியா இருந்துச்சு, மோட்டார் லைன் எல்லாமே தனியா இருந்துச்சு, கெப்பாசிட்டர் லைன், ஏசி ஒயர்ன்னு சொல்லி எல்லா வேணுமே தனித்தனியா இருந்துச்சு. கஸ்டமர் என்கிட்ட பிரிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் லைன்லயே போட்டிருக்க மாட்டேன். ஒருவேளை 2 ஏசி லைனும் ஒண்ணு டச் ஆயிருந்துச்சு அப்படின்னா, எங்க கடையில ஃபியூஸ் போயிருக்கும். அப்படி இல்லைன்னா பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள கஸ்டமர் முன்னாடியே சொல்லாம விட்டுறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாயிடுது. கஸ்டமர் இதோட மட்டும் நிக்காம, கஸ்டமருக்கு இத மோட்ரு போயிடுச்சு அப்படின்ற மாரியும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நானும் என்னடா இது அப்படின்னு சொல்லி மோட்டர செக் பண்ணி பார்த்தா மோட்ரு நல்லா இருந்துச்சு. சரின்னு கெப்பாசிட்டர செக் பண்ணி பார்த்தா கெப்பாசிட்டர்ல மட்டும் கொஞ்சம் வீக்கா இருந்தது. இதுல என்னதான் கம்ப்ளைண்ட்னு பார்க்கும்போது, இதுல வெறும் மெயின் ஒயர் மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சுங்க. மெயின் ஒயரை மாத்திட்டு கெப்பாசிட்டர் லோட செக் பண்ணிட்டு கெப்பாசிட்டரும் புதுசா மாத்திட்டு, இதுல கெல்ட்ரான் வர ஒரு 6 MFD கெப்பாசிட்டர் இருந்துச்சு. அந்த 6 MFD கெப்பாசிட்டரே போட்டுட்டு, இது ஆல்ரெடி இருந்த ஒயரை கழட்டி தூக்கி போட்டுட்டு ஒரு புது ஒயரையும் போட்டாச்சு. இந்த வாட்டி கிரைண்டர் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கிரைண்டர் செக் பண்ணி பார்த்தா, கிரைண்டர் பக்காவா ரன் ஆச்சு. எந்த ஒரு பிரச்சனையுமே கிரைண்டர்ல தெரியல. லோடு கொடுத்தாலுமே லோட்ல ஆஃப் ஆகல, நல்லா தான் இருந்துச்சு. நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது நல்ல விஷயம் தான். ஆனால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி மெக்கானிக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா, அந்த பொருளை தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கஸ்டமர் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு அதை திரும்ப மாட்ட தெரியல அப்படின்றதுனால, மோட்ரு போயிடுச்சு, மோட்ரு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. யாராவது அதில் நல்ல மோட்ரு இருக்குன்னு தெரிஞ்சு மோட்டரை கழட்டிட்டு வேற மோட்ரு போட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இதில் லாஸ் யாருக்குன்னா கஸ்டமருக்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துங்க. அவங்களால ரெடி பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமாக ஓப்பன் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணாதீங்க. அடுத்து நம்மக்கிட்ட இந்த ஏசி ஸ்டெபிலைசர் ரிப்பேருக்காக வந்துருந்துச்சு. இந்த ஏசி ஸ்டெபிலைசரில் கஸ்டமர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமாக ஆன் ஆகல, டெட் கண்டிஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. 2வது, இந்த ஏசி சாக்கெட் சுத்தமாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் செக் பண்ணி பார்க்கும்போது ஏசி சாக்கெட் உண்மையாகவே போயிட்டு தான் இருந்துச்சு. உள்ளே இருக்க ஒயர் எல்லாம் மெல்ட்டாக இருக்கிறதுனால அது அப்படியே மெழுகு மாதிரி உருகி வந்து ஏசி சாக்கெட்டில் மாட்டியிருக்கு. ஸோ அதனால தான் ஏசி சாக்கெட் போயிருக்கு. 2வது, இவங்க சொன்ன டெட் கண்டிஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் ஒயர் ஃபுல்லாகவே வந்து அங்கங்கே வெட்டா துண்டு துண்டாக இருந்துச்சு. அந்த துண்டு போன ஒயர் எல்லாமே வந்து ஒன்று ஷார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து ஆன் ஆகாமல் இருந்திருக்கு. நம்ம ஒயரை செக் பண்ணி ஒயர் நடுவில் வரைக்கும் எரிஞ்சு போனதுனால மிச்சம் இருக்கிற ஒயரை வச்சு ஆன் பண்ணி பார்த்தா ஸ்டெபிலைசர் ஆன் ஆயிடுச்சு. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோடு கொடுத்தீங்கன்னா ஸ்டெபிலைசர் ஆஃப் ஆகிடும். இதுதான் வந்து ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஒரு சில டைமில் அவுட்புட்டும் வராமல் இருந்தது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெபிலைசர் கிட்டத்தட்ட வாங்கி 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. அவங்க ஒரு வாட்டி கூட சர்வீஸே பண்ணல. இந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ அதில் இருக்க எல்லா காம்பனன்ட்ஸுமே ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு ஒரு சில டைமில் அவுட்புட் வருது, ஒரு சில டைம் அவுட்புட் வரலை. மோஸ்ட் ஆஃப் த டைம் டெட் கண்டிஷன்லையும் போயிடுது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டெபிலைசரில் இருக்க மொத்த காம்பனன்ட்ஸுமே வீக் ஆனது தான் அதோட மெயின் காரணமாகவே இருந்திருக்கும். காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணி காமிச்சோம். ஆன் பண்ணி காமிச்சதா சூப்பராக வந்து உட்கார ஆரம்பிச்சிருச்சு. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் டைமர் டிலே அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டனுமே இதில் போயிட்டு இருந்துச்சு அப்படின்றதுனால உடனே வந்து ஆன் பண்ண முடியல. இப்போ அவங்களுக்கு பட்டனும் மாற்றி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு அந்த சாக்கெட்டையும் மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ கஸ்டமர் தைரியமாக தாராளமாக நம்பி எடுத்துகிட்டு போய் அந்த ஸ்டெபிலைசரை லோட் பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எதாவது சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடை காஞ்சிபுரமில் தான் இருக்குது. நம்ம 30 வருஷத்துக்கு கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் எந்த பொருள் எடுத்துகிட்டு வந்தாலும் கையோட உடனே ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம்.